ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு என்னை சுற்றி சேனல். இன்றைக்கி நாம் ரெகுலராக குடிக்கிற டீ காஃபிலேயே சளி சம்மந்தமான எல்லா பிரச்சனையும் குணமாக்க முடியும். அது எப்படின்றது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம ஒரு பொடி ரெடி பண்ண போகிறோம். அந்த என்ன பொடின்றது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பொடிக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா திப்பிலி ஒரு 25 கிராம் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் அதிமதுரம் ஒரு 25 கிராம் வாங்கிக்கோங்க. அதிமதுரம் இதுதான், இப்படி தான் இருக்கும். ஸோ அதிமதுரம் 25 கிராம் வாங்கிக்கோங்க. அப்புறம் சுக்குமே 25 கிராம் வாங்கிக்கோங்க. அப்புறம் சித்தரத்தை இது 25 கிராம். அப்புறம் வால்மிளகு 25 கிராம். இது எல்லாமே 25 கிராம் வாங்கிக்கோங்க. தேவைப்படுறவங்க மஞ்சள் கூட 25 கிராம் வாங்கிக்கோங்க. மஞ்சளையும் சேர்த்துக்கலாம், வேணும்னா சேர்த்துக்கலாம், வேணான்னா விட்டுடலாம். ஆனால் இது 5 பொருளுமே கூட போதும். இது எல்லாத்தையும் நம்ம அடுப்பில் போட்டு கொஞ்சம் சூடு பண்ணணும். வால் மிளகும் திப்பிலியும் ஒன்றா போட்டு கொஞ்சம் சூடு பண்ணுங்க. அப்புறம் அதிமதுரம் சித்தரத்தை இது ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு நல்லா சூடு பண்ணால் கூட ஓகே, இல்லை தனித்தனியாக பண்ணாலும் ஓகே. நான் தனித்தனியாக தான் பண்ணுறேன். அதிமதுரம் பாருங்கள், இது ஃபஸ்ட்டு இதை பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் சித்தரத்தையே பண்ணுறேன். ஏன்னா இது ரெண்டும் பார்த்திங்கன்னா நல்லா திக் பொருள், கொஞ்சம் டைம் எடுக்கும். வால் மிளகு திப்பிலி டைம் எடுக்காது. ஆனால் அது ரெண்டும் ஒன்றா போட்டு நல்லா சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சித்தரத்தில் அதிமதுரம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு சூடு பண்ணுங்கள். அடுத்தது சுக்கு தேவைன்னா அப்படியே சூடு பண்ணுங்கள், இல்லைன்னா கொஞ்சம் இடிச்சிட்டு இதே போல் சூடு பண்ணால் கொஞ்சம் சீக்கிரம் சூடாகும். இது எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம இடித்து எடுத்துக்கணும். சுக்கு மத்தில் இடித்தாலே வந்துடும். பட் அதிமதுரம் சித்தரத்தை மத்திலலாம் இடித்தா வராது. ஸோ ஒரு வெயிட்டான பொருளை வச்சு இதே போல் எல்லாத்தையும் இடித்து கொஞ்சம் கொஞ்சமாக உடச்சி எடுத்துக்கங்க. ஏன்னா இது எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் போட்டு தான் தூளாக்க போகிறோம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு மிக்சியில் அப்படியே போடுறத விட கொஞ்சம் நல்லா இடித்து கொஞ்சம் லைட்டாக முடிஞ்ச அளவுக்கு நம்ம அந்த வெயிட்டான பொருளை வச்சு இதே போல் சின்ன சின்னதாக உடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் இது எல்லாத்தையுமே நல்லா வெயிட்டான பொருளை வச்சு உடச்சி எடுத்துக்கிட்டேன். வால் மிளகு சித்தரத்தையும் நம்ம அப்படியே போட்டு அரைக்கலாம். இந்த சுக்கு அதிமதுரம் சித்தரத்தையை நம்ம எல்லாம் ஒன்றா இடித்து இந்த மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுக்கணும். பாருங்கள், இப்போ ஓரளவு தூளாக இருக்குது. இது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் நம்ம ஒரு முறை செஞ்சு வச்சுட்டு 6 மாதத்துக்கு மேலே வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இதை நம்ம அரைச்சதை ஜல்லடியில் போட்டு நல்லா ஜலிச்சு எடுங்க. இப்போ இந்த கப்பியை மறுபடியும் போட்டு நம்ம அரைக்கணும். மறுபடியும் போட்டு அரைக்கும் போது மறுபடியும் அது தூளாகும். அதையும் பாருங்கள், நான் மறுபடியும் போட்டு அரைச்சிட்டேன். இதையுமே போட்டு மறுபடியும் நல்லா ஜலிங்க. இது எப்படியும் ஒரு 3 முறை 4 முறை செய்கிறப்பல தான் வரும். ஏன்னா அட் அ டைமில் நமக்கு தூளாக வராது. இப்போ இதையும் போட்டு நான் அரைச்சி மறுபடியும் ஜலிச்சு எடுத்துட்டேன். இப்போ இது எல்லாம் நான் ஒரு 4 முறை போட்டு அரைச்சி ஜலிச்சு எடுத்தேன். பாருங்கள், இது எல்லாம் தூள். இது நம்ம ஜலிச்சு எடுத்த இந்த பொடியை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான். அதே போல் நம்ம எந்த ஒரு பொருளையும் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணுங்கள். பாட்டிலில் ஸ்டோர் பண்ணால் கெடாமல் ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். இப்போ நான் இன்றைக்கி காட்டின எல்லாம் 25 கிராம் எடுத்து அரைச்சதுக்கு இவ்வளோ பொடி வந்திருக்கு. அதே போல் டீ காஃபி பாலுன்னு குடிக்கும்போது ஒரு சிட்டிகை போட்டால் போதும். இப்போ காலையில் சாயந்தரம்னு சொல்லிவிட்டு நம்ம பால் டீ காஃபி குடிக்கும்போது ஒரு சிட்டிகை போட்டால் அதோடய ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், குடிக்கவும் உடம்புக்கும் நல்லது. அப்புறம் இந்த கப்பியை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒரு வெறுகடி அளவுக்கு எடுத்து தண்ணியில் கொதிக்க வச்சு கஷாயம் மட்டும் குடிங்க. ஏன்னா அது வேஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம ரெகுலராக காஃபி குடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த காஃபி தூள் போட்டுக்கிட்டு இதில் ஒரு சிட்டிகை பவுட்ரு போட்டு சர்க்கரை தான் நிறைய பேருக்கு பிடிக்கும். ஸோ சர்க்கரை வேணும்னா சர்க்கரை போட்டு இதில் நீங்கள் நார்மல் காஃபி போலையே குடிச்சு பாருங்கள். அதாவது காஃபியை விட இந்த ஃப்ளேவர் வரும்போது சூப்பராக இருக்கும். டீ குடிக்கிறவங்க சர்க்கரையோட இந்த பொடியை ஒரு சிட்டிகை கலந்து சேர்த்து குடிங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இதை நம்ம ப்ராப்பராக எப்படி குடிக்கணும்னா, ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், ஒரு சிட்டிகை பார்த்திங்கன்னா நான் அரைச்ச பொடி, அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை தேவையான அளவு, அப்புறம் பால். ஆக்சுவலாக இது இப்படி தான் குடித்தாதான் நமக்கு இதில் இருக்கிற முழு சத்தும் நம்ம உடம்புக்கு வரும். நீங்கள் இப்படி குடிக்கும் போதே டீ காஃபி உங்களுக்கு தேவையே படாது. டீ காஃபி குடிக்கிற பழக்கத்தை விட இப்படி குடிச்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் டீ காஃபின்றதையும் மறந்துடுவீங்க. அதே போல் முழு சத்தும் நம்ம உடம்புக்கு கிடைக்கும். சளி சம்மந்தமான எல்லா பிரச்சனையுமே குணமாகும். சளி, இரும்பல், ஆஸ்துமா, வீசிங் ப்ராப்ளம், சளி சம்மந்தமான என்ன பிரச்சனை இருக்கோ அது எல்லாமே நீங்கள் இப்படி ஒரு பொடியை அரைச்சி கலந்து குடிச்சிங்கன்னா குணமாகும். நாட்டு சர்க்கரை சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காதுன்றவங்க மட்டும் சர்க்கரையை யூஸ் பண்ணி டீ காஃபியோட நீங்கள் இந்த பொடியை கலந்து குடிங்க. நாட்டு சர்க்கரை டேஸ்ட்டு பிடிக்கும்ன்றவங்க நான் சொன்ன போலேயே நாட்டு சர்க்கரை, மஞ்சத்தூள், அப்புறம் நான் அரைச்ச பொடியை கலந்து நீங்கள் குடிச்சு பாருங்கள். டீ காஃபி அடிக்டாக இருக்கிறவங்க கூட இப்படி குடித்தா டீ காஃபிலாம் தேவைப்படாது. இப்படி பொடியை கலந்து நீங்கள் குடிக்கும்போது உங்களுக்கு டீ காஃபி குடித்த ஃபீலிங்கும் வரும், அதை விட டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் ஒரு முறை இதே போல் செஞ்சு குடித்து பார்த்து எப்படி இருந்தது சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் இது கொஞ்சம் டைம் எடுக்கும். கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம செஞ்சு வச்சுட்டா 6 மாதத்துக்கு வரும். ஏன்னா இதை நிறைய நம்ம கலக்க போகிறதில்ல. ஒரு கப்புக்கு ஒரு சிட்டிகை அளவு தான் கலக்க போகிறோம். அதனால் இது கொஞ்சம் நல்லா ஒரு 6 மாதம் வரைக்குமே கூட வரும்.
அதே போல் நம்ம வந்து இதில் மிக்ஸ் பண்ண இந்த பொடி சளி சம்மந்தமான எல்லா பிரச்சனையும் குணமாக்குறது மட்டும் இல்லை, நார்மலாக ஒரு மனுஷன் வந்து சுக்கு, மிளகு, திப்பிலி, அதிமதுரம்லாம் நம்ம உணவோடு சேர்த்துக்கிட்டு இருந்தால் நமக்கு எந்த ஒரு நோயுமே வராது. எந்த நோயும் வராமல் நம்ம ஹெல்த்தியாக இருக்கலாம். அப்புறம் சுக்கு, மிளகு, திப்பிலி, அதிமதுரம், சித்தரத்தை இது வந்து நமக்கு நிறைய பலன்கள் தரக்கூடியது. அது என்னென்ன பலன்லாம் தருதுன்றது நான் இன்னொரு தனி வீடியோவில் போடுறேன். இப்போதைக்கு இதே போல் பொடி செஞ்சு நீங்கள் டெய்லியும் குடிக்கிற டீ, காஃபி, பாலோட கலந்து குடிங்க. நமக்கு உடம்புக்கும் நல்லது, நம்ம ஹெல்த்தியாக வாழலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே போல் பொடி பண்ணி டீ, காஃபியோட கலந்து குடித்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ முழுசாக பார்த்ததுக்கு தேங்க்யூ.